அஸ்ஸலாமலைக்கும். அல்ஹம்துலில்லாஹ். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் ஒரு பிரியாணி ரெசிபி மாதிரி இப்போ வந்திருக்கிறேன். ஹைதராபாத் சிக்கன் தம் பிரியாணி தான் பண்ண போகிறேன். அதுக்கு 1.5 கிலோ சிக்கன் எடுத்துருக்கிறேன். 2 சிக்கன், இது 3/4 கிலோ சைஸ் இருக்கும், சின்ன சிக்கன் தான். அதில் 2 சிக்கன் 1.5 கிலோ எடுத்துருக்கிறேன். பிரியாணி மசாலா எந்த பிராண்டாக இருந்தாலும் பரவாயில்ல, அதில் ஒரு 2 டீஸ்பூன் போட்டுக்கிடுங்க. அது இல்லைனாலும் பரவாயில்ல, உங்கள்கிட்ட இருக்கிய மசாலாயே போட்டுக்கிடுங்க. 2 டீஸ்பூன் போட்டிருக்கேன். மிளகாப்பொடி 2 டீஸ்பூன் போட்டிருக்கேன். மஞ்சப்பொடி ஒரு 1.5 டீஸ்பூன் போட்டிருக்கேன். பெருஞ்சீரகப்பொடி 1 டீஸ்பூன் போட்டிருக்கேன். கரம் மசாலா 1 டீஸ்பூன் போட்டிருக்கேன். இஞ்சி பூண்டு 2 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கிறேன். 2 லெமனை புளிஞ்சு ஊற்றிருக்கிறேன். இதெல்லாமே சிக்கன் சாஃப்ட் ஆக வேண்டியதான். 5 கப் ரைஸ் எடுக்க போகிறேன், அதுக்கு தான் இதெல்லாம் போட்டிருக்கேன். பெப்பர் பொடி 1 டீஸ்பூன் போட்டிருக்கேன். 100 மில்லி வெஜிடபிள் ஆயில், இது நம்ம சன்ஃப்ளவர் ஆயில் இருக்கு இல்லையா, அது இதை எல்லாத்துக்குமே இவ்வளோ தான் ஆயில். அதே போல் ஒரு 5 வெங்காயத்தை பொரித்து வச்சுருந்தேன், டீப் ஃப்ரை பண்ணி வச்சுருந்தேன், அதையும் போட்டிருக்கேன். ஒரு 10 பச்சை மிளகா, அதையும் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதுவும் போட்டிருக்கேன். 5 டேபிள் ஸ்பூன் தயிர், ஒரு கப்புக்கு 2 டேபிள் ஸ்பூனு அப்படி கணக்கு, 1 டேபிள் ஸ்பூனு கணக்கு. ஒரு கைப்பிடி புதினா, ஒரு கைப்பிடி மல்லி எல்லாம் போட்டாச்சு. இதுக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். ஒரு 3 டீஸ்பூன் வரைக்கும் உப்பு போட்டிருக்கேன். தேவைப்பட்டால் மறுபடி போட்டுக்கலாம். இதெல்லாம் போட்டு ஒன்று நல்லா மிக்ஸ் பண்ணணும், நல்லா மேக்னேட் பண்ணணும். இதை நம்ம ஒரு ராத்திரி வைக்க போகிறோம். இன்றைக்கி ராத்திரி வச்சுட்டு மறுநாள் ஓவர் நைட் வச்சுட்டு மறுநாள் தான் இதை நான் பண்ண போகிறேன். ஃப்ரிட்ஜில் வைக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணி, கை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு கிளாஸ் பவுலில் வைக்கிறேன். இதை மூடி போட்டு ஓவர் நைட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. ஃப்ரீசரில் வைக்க வேண்டிய தேவையில்லை, ஃப்ரிட்ஜில் வச்சா போதும். நல்லா மேக்னேட் பண்ணி மூடி போட்டு மூடி ஃப்ரிட்ஜில் கிட்டத்தட்ட எனக்கு கிட்டத்தட்ட 14 மணிக்கூர் நான் வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் பிரியாணி பண்ணுறது காமிக்கிறேன் பாருங்கள். காலையில் எடுத்துட்டேன் பாருங்கள், நல்லா ஊறி இருக்குது சிக்கன். மசாலா எல்லாமே போட்டாச்சு. இனி ஒரு பாத்திரத்தில் நான் இதை நம்ம எந்த பாத்திரத்தில் நம்ம பிரியாணி வைக்க போகிறோமோ அதில் போட்டுருவோம். கொஞ்சம் உப்பு குறைவாக இருக்கி ஒரு 1.5 டீஸ்பூன் உப்பு கூட போட்டிருக்கேன். அதே போல் நெய் ஒரு 2 டீஸ்பூன் மட்டும்தான் இதில் போட போகிறேன். ஏற்கனவே 100 மில்லி எண்ணெய் ஊற்றினா அவ்வளோதான். இது அவ்வளோத்தையும் போட்டு நல்லா ஒன்று பிரட்டி எந்த பாத்திரத்தில் நம்ம பிரியாணி பண்ண போகிறோமோ அவ்வளோகா செட் பண்ணி வச்சிட வேண்டியதான் அந்த பாத்திரத்தில். இதுக்கடையில் ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஒரு 2 லிட்டர் தண்ணி ஊற்றிருப்பேன். ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுருந்தேன். சாஜீரகம் இல்லைன்னா நீங்கள் சாதா ஜீரகம் போட்டாலும் போதும். ஒரு 4 பிரியாணி இலை, பட்டை, கிராம்பு எல்லாம் ஒரு 5 வச்சு போட்டுக்கிடுங்க. நட்சத்திர சோம்பு ஒரு 2 எண்ணம் போட்டுக்கலாம். கொஞ்சம் பட்டையும் போட்டுக்கிடணும். ஒரு 5 டீஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். 5 கப் ரைஸை ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னால் ஊற வச்சுருந்தேன். அது நல்லா ஊறிட்டுது, இந்த தண்ணியும் கொதிச்சிட்டுது, இந்த மசாலா எல்லாம் போட்டு அதில் தான் இந்த ரைஸ் வேகணும். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெயும் ஊற்றிடுவோம், ரைஸ் ஒட்டி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக. ஹைதராபாதி பிரியாணி நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் தான் இருக்கும். கொஞ்சம் போல் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் புதினா போட்டிருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் மல்லி இலையும் போட்டிருக்கேன். இந்த ரைஸ் நல்லா வெந்து வரணும். வெந்துன்னா ஒரு 70% வெந்தால் போதும். பாக்கி அந்த சிக்கனில் தான் நம்ம அடியில் சிக்கன் பச்சையாக தான் இருக்குது இப்போவும். அதில் நம்ம ஒரு பக்கத்தில் ஒரு அடுப்பில் இந்த ஒரு பழைய ஃப்ரை பேன் அடுப்பில் போட்டுட்டு இந்த சிக்கனை தூக்கி அதில் வச்சுருங்க. ரொம்ப நேரத்துக்கு முன்னாலெலாம் வைக்கணும்னு இல்லை. நம்ம எப்போ ரைஸ் குக்காகும் ஒரு 5 நிமிஷத்துக்கு குக்காகிறதுக்கு 5 நிமிஷத்துக்கு முன்னால் தூக்கி வச்சா போதும். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ பாருங்கள், ரைஸும் நல்லா வெந்தாச்சு. இது தாவத் ரைஸ் தான் நான் வாங்கியிருக்கேன். நல்ல நீளமாக நல்லா வந்தது. சிக்கனை ஓப்பன் பண்ணிடுங்க. நம்ம அடுப்பு இப்போ லேசாக தான் பற்றி இருக்குதான், ஒரு 2 நிமிஷம் தான் ஆச்சுது. அந்த கொதிச்சிட்ருக்க தண்ணியிலேருந்து கொஞ்சம் லைட்டாக நம்ம ஒரு அடியில் ஒன்றுமே நிறைய தண்ணியெல்லாம் எதுவும் இல்லைல்ல, அதனால் ஒரு 2 டேபிள் ஸ்பூனில் 2 குளிக்கரண்டி தண்ணி ஊற்றிக்கிடுங்க. அந்த கொதிச்சிட்ருக்க தண்ணியிலேருந்து போட்டுக்கிடுங்க. அதுக்கு கொஞ்சம் மல்லி இலை, கொஞ்சம் புதினா இலை, கொஞ்சம் பொரிச்ச வெங்காயம் இவ்வளவும் போட்டிருக்கேன். அதுக்கு மேலே இந்த ரைஸை ஃபுல்லாக போட்டுற வேண்டியதான். இனி தான் இந்த சிக்கனும் அடியில் வேகணும். அதே நேரத்தில் அந்த ஃப்ளேவரில் இந்த ரைஸும் வேகணும். அதான் இது. இப்படி தான் சிக்கன் பிரியாணி, ஹைதராபாத்தி பிரியாணி நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல ஃப்ளேவராக இருக்கும். எல்லா ரைஸையும் நான் போட்டுட்டேன். குங்குமப்பூ ஒரு பிஞ்சு ஹாட் வாட்டரில் போட்டு வச்சுருந்தேன், அதையும் ஊற்றிடுவோம். ஒரு லைட் எல்லோ கலர் வரும் ஹைதராபாத்தி பிரியாணியில். மேலே கொஞ்சம் மல்லி இலை, கொஞ்சம் புதினா இலை, கொஞ்சம் பொரிச்ச வெங்காயம்
ஹைதராபாத் பிரியாணியை பொறுத்தவரை வதக்கிலாம் தக்காளி சுத்தமாக கிடையாது. வெங்காயம் வந்து பொரிச்சு தான் போடுவாங்களே தவிர நம்ம பச்சைக்கு வதக்குற பழக்கம் கிடையாது. இது ஒன்று ஆவி வாரது வரைக்கும் ஒரு மூடி போட்டு மூடுங்க. இந்த அளவுக்கு ஆவி வந்ததுக்கப்புறம் ஒரு ஃபாயில் பேப்பர் போட்டு தீயையும் குறைச்சிடணும். அது வரைக்கும் தீ நல்லா ஹையாக இருக்கட்டும். ஒரு 5 நிமிஷம் எல்லாமே ஆவியும் வந்துடும். அதே நேரத்தில் தீயையும் குறைச்சிடணும். ஃபாயில் பேப்பர் போட்டு நல்லா கவர் பண்ணிடுங்க. அந்த ஆவி வெளியே வரவே கூடாது. கவர் பண்ணிவிட்டு நல்ல ஒரு மூடி போட்டு டைட்டாக நல்லா ஃபுல்லாக சுற்றி விட்டுட்டா போதும் ஃபாயில் பேப்பரை. ஏகதேசம் 1 மணி நேரம் நான் போட்டிருந்தேன். 3/4 மணி நேரம் போட்டேன். எனக்கு அவ்வளோ வெந்த மாதிரி தெரியலை. கிட்டத்தட்ட எனக்கு 1 மணி நேரம் ஆச்சுது. மாஷா அல்லாஹ் நல்லா வெந்திருந்து பாருங்கள். இப்படி ஒத்தையாக இருக்கணும் சோறு. நம்ம சாதாரண பிரியாணி போல் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி தனித்தனியாக அப்படி எடுத்து போட்டோம்னா அதே நேரத்தில் சிக்கனும் நல்லா வெந்துட்டு பாருங்கள். நான் காமிக்கிறேன். ஏகதேசம் 1 மணி நேரமும் 5 நிமிஷம் ஆச்சுது. 5 நிமிஷம் ஹை ஃப்ளேமும் 1 மணி நேரம் சிம்மில் போட்டிருந்தேன். அடியில் ஒரு தவாவும் போட்டிருந்தேன். இன்ஷா அல்லாஹ் எல்லோரும் செய்து பாருங்க. நல்ல ஒரு ஃப்ளேவர் உள்ள பிரியாணி இது. ஏற்கனவே பல தடவை நான் பண்ணியிருக்கேன். ஆனால் இது இப்போ தான் வீடியோ போடுதேன். ஈஸியாக பண்ணிடலாம். ஒரு சிக்கன் வச்சுன்னா ஒரு 2.5 கப் அரிசி வச்சு பண்ணிடலாம். இன்ஷா அல்லாஹ் எல்லோரும் செய்து பாருங்க. இன்னி ஒரு நல்ல ரெசிபியோடு வருவேன். யாரெல்லாம் வீடியோ பார்க்குறீங்களோ அவங்க எல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இனி ஒரு நல்ல வீடியோவோடு வருவேன். நல்ல ரெசிபி மாட்டு இன்ஷா அல்லாஹ். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஆட்கள் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த ரெசிபியை கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி டேஸ்டியான ரெசிபீஸ்க்கு ஆலிமா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸ்க்கும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங்.